நான் போறேன். எப்போ வரும்னா தெரியல. நான் உனக்காக காத்துட்டு இருக்கேன் ஃபயாஸ். சீக்கிரம் வந்துடு. பாய். நோ நோ ஃபயாஸ். மோனி. ஃபயாஸ். மோனி. ஃபயாஸ். அப்பாடி பாத்ரூம் வந்தா தான் நிம்மதியா ஃபோன் பண்ண முடியுது. ஏய் ஏவன விடுறா, என் டீம் ஆல்றா, என் டீம்மேட் மட்டும் நீ அவன போறா. சார்ஜ் கம்மி ஆயிடுச்சு. இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு வாரா. மாப்பிள்ள நான் கொஞ்சம் வேலையாகிறேன் மாப்பிள்ள. நான் கூப்பிடுறேன் உன்னை கூப்பிடுறேன். 6 months later. அம்மா இவன் வருவானா இல்லையா? போனி